ரொம்ப செல்லம் கொஞ்சிட்டு ஆறு பாரு, இங்கே ஒரு ஆறு ஓடுது, அங்கே ஒரு ஆறு ஓடுது. போட்டு வச்ச தட்டில் சோத்த தூக்கிறதுக்கு வழியே காணா. மூஞ்ச தூக்கி வச்சுட்டு படுத்துருக்க நீ. எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு படுத்துருக்க நீ? நாய் யார் இந்த வீட்டில் இருக்காங்க? எந்த நாய் வீட்டில் இருக்கு? சொல்லு. என்ன பார்வை போற பார்க்கறத பாரு. போற பறவையில யாரும் ஒருத்தர் கூட அவள்கிட்ட பேசவே பேசாதீங்க. தூக்கம் வருது உனக்கு. தூக்கம் வேலைக்கு போய் களைச்சு போயிட்டியா? எந்த வேலைக்கு போன? எந்த வேலைக்கு போனேன்னு கேட்டேன். வாங்க, சொல்ற பேச்சே கேட்காத ஒரே ஆள் நீ மட்டும்தான். என் பிள்ளைங்க தான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேன், நீங்க கேட்க மாட்டேங்கிற. கட்டின முடிச்சேன் அதுக்கு மேல கட்டதே கேட்டதானே. அதான் அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. உன் வீட்டு பிள்ளைங்களும் கேட்க மாட்டேங்குது, புருஷனும் கேட்க மாட்டேங்குது. நான் நேற்றுக்கு வந்தோம், நான் மட்டும் ஏன் கேட்கணும்? பத்தி எவ்வளோ திமுரு பத்தி அவளுக்கு. நீ என்னடா கூப்பிடுறது, நான் என்னடா வரது? பக்கத்துல உன் பொண்டாட்டி உட்காந்துருக்க. அடிப்பாடா போட, நான் வரல. நீ வாங்கடா அடிய. நான் ஏன்டா வாங்கணும்?